Future Vision Study Center, Salem. A warm welcome to the students of Future Vision Study Center. So in this class, we are going to talk about economics in Tnpsc Group 1 and Group 2 as a preliminary point of view. So we are going to talk about the first unit of the syllabus, that is called Nature of Indian Economy. Okay, so nature. So before we enter to nature of Indian economy, what is economics? So economics, it is derived from the Greek word. So Greek word oikos. So where it is came from, that is, it is derived from oikos. Greek, oikos அப்படிங்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து டெரைவ் ஆகி வந்தது தான் என்ன அப்படின்னு கேட்டால் திஸ் எக்கனாமிக்ஸ். இந்த எக்கனாமிக்ஸுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டால் ஹவுஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாட் இஸ் த மீன் ஆஃப் எக்கனாமிக்ஸ் இன் கிரேக்? ஹவுஸ் மேனேஜ்மெண்ட், வீட்டு நிர்வாகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? So in all over the world, there are two types of economics. That one is macro and another one is micro. What is the difference between these two things? Macro. So macro means தமிழ்ல பேரியல், ஸோ அல்லது பெரும் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மைக்ரோ அப்படின்னா நுண்ணியல் அல்லது நுண் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேக்ரோ டீல்ஸ் அபவுட் த கவர்மெண்ட் இஷ்யூஸ், கவர்மெண்ட்டோட இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர், இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுறது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ரோவில் வரும். ஸோ மைக்ரோ அப்படிங்கிறது ஸோ ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன், ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன், ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்களை பற்றி படிக்கிறதா என்னவா இருக்கும், மைக்ரோவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதான் மேக்ரோ அண்ட் மைக்ரோன்னு டூ டைப்ஸ் சொல்லுவாங்க எக்கனாமிக்ஸில். ஸோ நாம் பார்க்கக்கூடியது மேக்ரோ. ஸோ இந்த மேக்ரோ, ஸோ இந்த மேக்ரோ நம்ம என்டையராக ஃபுல்லாக பார்க்கக்கூடியது கவர்மெண்ட்டை பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட்டோட இன்கம் என்ன, எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வி ஆர் கோயிங் டு டாக் அபவுட் மேக்ரோ எக்கனாமிக்ஸ். நமக்கு மைக்ரோ எக்கனாமிக்ஸுக்கு வேலை கிடையாது. ஸோ நம்ம மேக்ரோ எக்கனாமிக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஹூ இஸ் த ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எந்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் இதோட ஃபாதர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் ஸோ Adam Smith, he was the father of economics, Adam Smith. But nowadays, recent trends, மிகப்பெரிய மாடிஃபிகேஷன்ஸ்லாம் எக்கனாமிக்ஸில் வந்துருச்சு. ஸோ நிறைய இப்போ இந்த 21st சென்ச்சுரிக்கு ஏற்ற மாதிரி நிறைய கொட்டேஷன்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அதன் அடிப்படையில் ஸோ ஃபாதர் ஆஃப் மாடர்ன் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேஎம் கீன்ஸ், தமிழில் ஜேஎம் ஹெய்ன்ஸ் அப்படிம்பாங்க. he was the father of modern economics ன்னு சொல்கிறோம். So originally father Adam Smith and modern economics ஓட father James Haynes. Okay, so why ஏன் வந்து நம்மளுடைய ஆதம் ஸ்மித் அவர்களை ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்றோம்னா அதுக்கு ரீசன் இருக்கு. ஸோ வெல்த் ஆஃப் நேஷன் அதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ புக், இட் வாஸ் ரிட்டன் பை ஆதம் ஸ்மித். ஏன்னா ஆல் ஓவர் த வேர்ல்ட் எக்கனாமிக்ஸ்ல வெளிவந்த ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் புக் இதுதான். ஓகேவா? என்னது? வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் இந்த இயர் 1776. இங்கே இருக்கு இல்லையா, 1776 வெல்த் ஆஃப் நேஷன்ஸ். ஸோ இதான் எக்கனாமிக்ஸ்ல ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் புக். ஸோ வந்து என்ன சொல்றாங்க, இவர் என்ன சொல்றாங்க, ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இது வெல்த் ஆஃப் நேஷன்ஸ், நேஷன்ஸை பற்றி சொல்லியிருப்பார். நாடுகளின் செல்வம் இதன் அடிப்படையில் ஸோ வேலை பகுப்பு முறை, ஸோ வேலை எப்படி பிரித்து கொடுக்கறது, அதை பற்றியான விஷயங்கள்லாம் அதை பற்றி பேசப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அதான் இது. ஸோ நம்ம இது ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ தான், என்ன எக்கனாமிக்ஸ்னா என்ன, எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இது. இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட்ல ஸோ யாருடைய கருத்துக்கள்லாம் அதிகமாக பேசப்படுதுன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும். ஸோ பால் சாமுவல்சன், டேவிட் ரிக்கர்டோ, அடுத்தது ராபின் லயன்ஸ், இவங்களுடைய கோட்ஸ்லாம் இருக்கும். ஸோ டோட்டலாக புக்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோட்ஸ்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. பிகாஸ் ஏன்னா எல்லா கோட்ஸையும் எழுதி சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மெமரைஸ் பண்ணிக்கணும். யாருடைய கோட் இது, ஸோ அது அவங்களுடைய கொட்டேஷன்ஸை கொடுத்துட்டு ஹூ செட் தட் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் அதை பார்த்து வச்சுக்கிறது இட் வுட் பி வெரி பெட்டர். ஸோ இதான் எக்கனாமிக்ஸோட ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகேவா? ஸோ நவ் வி ஸ்விட்ச் ஓவர் டு த டாபிக் ஆஃப் செக்டார்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கானமி. வாட் இஸ் செக்டார்ஸ்? ஸோ எல்லா துறைகள்லையுமே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக்டார்ஸ் பிரிச்சிருப்பாங்க. எதை எடுத்துக்கிட்டாலும், எஜுகேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, எஜுகேஷனில் என்ன இருப்பாங்க, ஸோ ப்ரைமரி, ஹையர் செகண்டரி, அடுத்தது இன்டர்மீடியட், ஸோ அந்த லெவல்லாம் எஜுகேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து பிரித்து வச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் எக்கனாமிக்ஸ்லையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா செக்டார்ஸை பிரித்து வச்சிருக்காங்க. ஏன்னா டோட்டலாக
இந்தியாவில் என்ன வேர்ல்ட் ஃபுல்லாக என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, என்னெல்லாம் வாங்குறாங்க, விற்கிறாங்க, ஸோ இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது. ஸோ இதெல்லாம் டோட்டலாக ஒரே இதில் நம்ம என்ன பண்ண முடியாது, கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்மளுடைய இன்கம்மை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஏதுவாக ஸோ ஒரு 3 செக்டார்ஸாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் செக்டார், தட் இஸ் பிரைமரி செக்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரைமரி செக்டார் இஸ் நத்திங் பட் ஸோ ஆல் ரா மெட்டீரியல்ஸ். ஸோ நம்ம உற்பத்திக்கு ப்ரொடக்ஷனுக்கு தேவையான அனைத்து ரா மெட்டீரியல்ஸும் வேர் இட் கம் எங்கிருந்து வருது அப்படின்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கைக்கிட்ட இருந்து பெறப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ ஆல் இயற்கை சார்ந்த நேச்சுரல் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி செக்டார்ஸில் தான் வரும். ஸோ அதான் தமிழில் சொல்லணும்னா முதன்மைத்துறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதன்மைத்துறை முழுக்க ஆல், அதாவது மரபு சார்ந்து ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதில் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர், ஸோ அடுத்தது கால்நடை வளர்ப்பு, ஸோ மைனிங், ஸோ அது மட்டும் இல்லாமல் மரத்தொழில், ஸோ மரம் வெட்டுறது, இது மாதிரி ஏகப்பட்ட தொழில்கள் இருக்குது. மீன் பிடித்தல், ஸோ தானியங்கள் சேகரித்தல், இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே அதை முதன்மைத்துறை நம்ம ஈஸியாக பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணலாம். அதுதான் ஃபர்ஸ்ட். ஸோ அதோட ப்ரொடக்ஷன் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது ஃபர்ஸ்ட். ஸோ இதை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லெட் மீ ஸ்விட்ச் ஓவர் டு செகண்டரி செக்டார். ஸோ இதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காட்டனே இருக்குது, ஷர்ட் இருக்குது. ஸோ அந்த காட்டன், அந்த பருத்தியை ஷர்ட்டாக அதை நூலாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ இப்போ ஒரு மில்லில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க நூலாக திரித்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தது ஆடையா நெய்து நமக்கு தராங்க இல்லையா. ஸோ அந்த உற்பத்தி நடக்கிற இடம், ஸோ அதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்டரி செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே எதில் வந்துடும், முதன்மைத்துறை, தட் இஸ் பிரைமரி செக்டாரில் வந்துடும். அடுத்து செகண்டரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது அந்த ரா மெட்டீரியல் தட் கன்வெர்ட் இன்டு என்ன ப்ரொடக்டிவ் மெட்டீரியலாக மாறும்போது, ப்ரொடக்ஷன் அதாவது உற்பத்தியாக மாறி அது நமக்கு நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வரும்போது, ஸோ அதை வந்து என்ன சொல்கிறாங்க, செகண்டரி செக்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆல் ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே செகண்டரி செக்டார் தான். தேர்டு டெர்சியரி செக்டார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டார் அப்படின்னு சொல்லலாம், சேவைத்துறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும், பேங்கிங் வங்கி வசதி ஆகட்டும், ஸோ அடுத்தது இன்சூரன்ஸு, அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன், ஸோ எல்லாமே எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் செக்டாரில் தான் வருது. ஸோ ஏதோ ஒரு சேவையின் நோக்கில் பண்ணப்படுதோ அது எல்லாமே எதில் வரும், சர்வீஸ் செக்டாரில் வரும். டீச்சர்ஸு, டாக்டர்ஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட், இது எல்லாமே எதில் வருதுன்னா அந்த சர்வீஸ் செக்டார்ஸில் தான் வரும். இது எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணையும் நம்ம என்ன பண்ணணும், ஸோ செக்ரிகேட் பண்ணி வச்சாதான் எந்தெந்த துறையில் நம்ம இன்னும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸை கம்மி பண்ணணும், ஸோ கால்குலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக டோட்டல் நம்மளுடைய இன்கம்மை ஸோ கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும். ஸோ ஓகேவா. ஸோ அதனால் எல்லா எக்கனாமிஸுமே ஓவர் த வேர்ல்டு எல்லாமே இப்போ என்ன பண்ணிருப்பாங்க, செக்ரிகேட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாம் பண்ணி வச்சிருக்கிறது பிரைமரி, செகண்டரி அண்ட் டெர்சியரி. தீஸ் ஆர் த 3 செக்டார்ஸ் ஆஃப் அவர் இந்தியன் எக்கானமி. ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம நெக்ஸ்ட் உள்ளே போகணும். ஓகேவா. So these are sectors of Indian economy. Now we switch over to Indian economy. So இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what is economics and what are the sectors in Indian economy. Now Indian economy என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா. ஸோ Indian economy அப்படின்னு பார்க்கும்போது it is the world largest and strongest அப்படின்னு சொல்றாங்க. world largest and strongest economyல எத்தனாவது பிளேஸ் அப்படின்னு கேட்டால் ஸோ 5th பிளேஸ்ல இருக்கு. ஓகேவா. ஸோ வேர்ல்ட் லார்ஜஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமியில் ஆல் ஓவர் த வேர்ல்டு 5th பிளேஸ்னு இருக்குது. நம்மளுடைய ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கில் என்ன இருக்கும், 7th பிளேஸ்னு இருக்கும். பட் ரீசன்ட் அப்டேட் 5th பிளேஸ், கொரோனாவுக்கு முன்னாடி 5th பிளேஸ். ஓகேவா. வேர்ல்ட் லார்ஜஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமியில் 5th பிளேஸ். ஸோ வேர்ல்ட் லார்ஜஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமி அப்படின்னா என்ன கேட்டால், ஸோ பெரிய பொருளாதாரத்தில் தான் 5th பிளேஸில் இருக்குமோ தவிர குவாலிட்டிலையோ தரத்திலையோ கிடையாது. ஓகேவா. ஸோ அப்படின்னா நம்ம என்ன நினைச்சக்கூடாது, நம்ம லார்ஜஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட்ல 5th பிளேஸ்ல இருக்கோம்னா we are the 5th richest country அப்படின்னு நம்ம நினைச்சக்கூடாது. ஓகேவா. we are not the 5th richest country. அளவுகளின் அடிப்படையில், ஓகேவா. ஸோ அந்த அளவுகளின் அடிப்படையில் என்ன பண்றோம், ஸோ நம்ம 5th பிளேஸ்ல இருக்கும். ஸோ அளவுகளின் அடிப்படையில் தானே தவிர தரத்திலோ வசதியிலோ நம்ம கிடையாது. ஓகேவா. ஒருத்தர் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், நாம 5,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம். 10,000 ரூபாயில் இருக்கவன் ஃபர்ஸ்ட்ல இருக்கான், 9,000 ரூபாய் செகண்ட்ல இருக்கான், 8,000 தேர்டு, 7,000 4th, இது மாதிரி வராங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து என்ன 5th பிளேஸ்ல இருக்கும். அவ்வளோதானே தவிர இங்கே வந்து அவ்வளோ ஹைஃபையான வசதியோடு நம்ம வாழ்றதா அர்த்தம் கிடையாது. ஜிடிபின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து 5th பிளேஸ். ஓகேவா. ஸோ ஜிடிபி அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். அண்ட் பிளஸ் 7% growth rate. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த growth rate அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வளர்ச்சி வீதம். ஸோ கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ எதில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி, ஆல் செக்டார்ஸையும் இன்க்ளூசிவாக உள்ளடக்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா
எவ்வளோ growth rate இருக்குது, தட் மீன்ஸ் வளர்ச்சி வீதம் எவ்வளோ இருக்குது, லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 6 to 7 இந்த கொஸ்டின் என்ன பண்ணிருக்கோம். ஸோ இந்த கொரோனாவுக்கு முன்பாக காலகட்டங்களில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7% ஸோ சாலிட்டாக நம்ம அச்சீவ் பண்ணிட்டே வந்துருக்கும். ஓகேவா. ஸோ சில நாடுகள் மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய ஒரு ஹை ஏற்றத்துக்கு போவாங்க, திடீர்னு ஒரு டவுன்ஃபால் ஆகும். ஓகேவா. பட் அப்படி இல்லாமல் ஒரு மாடரேட்டாக அந்த 7% அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டைன் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதனால தான் நம்ம ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கும். 7 புள்ளி அரௌண்ட் 7%. ஓகேவா. இது எதன் அடிப்படையில் அப்படின்னா ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டேர்ம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஓகேவா. ஸோ இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது லார்ஜஸ்ட் எக்கனாமியில் 5th பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய growth rate அரௌண்ட் 7%. என்ன growth rate? ஜிடிபி. வாட் இஸ் ஜிடிபிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா. ஸோ இதான் இந்தியன் எக்கானமியோட பிளேஸ். ஸோ நம்மளுடைய பிளேஸ். ஓகேவா. ஸோ இந்த 2 விஷயமும் பார்த்துட்டு தான் நம்ம என்ன சிலபஸ்க்குள்ளே ஆக்சுவலாக போகல, ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எக்கனாமிக் growth அப்படிம்பாங்க, பொருளாதார வளர்ச்சி தமிழில் சொல்லணும். வாட் இஸ் எக்கனாமிக் growth? ஸோ growth அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? எக்கனாமிக் growth அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வளர்ச்சி எதன் அடிப்படையில் வளர்ச்சி அப்படின்னா ஒரு விஷயம்தான், நம்மளுடைய குடும்பமே வளருது அப்படின்னா நம்மளுடைய வருமானம் அதிகமாகணும். நம்மளுடைய இன்கம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சோம்னா நம்ம குடும்பம் வளர்ந்துட்டு தான் போது, தேவையான பொருட்களை வாங்குவோம், ஒரு ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி நகருவோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் ஸோ இந்த மந்த்லி, அதாவது சார் இது வந்து மெயின்லி பேஸ்ட் ஆன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம். ஸோ க்ரோத்னா என்ன, எக்கனாமிக் growth அப்படின்னா என்னன்னா பொருளாதார வளர்ச்சினா ஸோ ஒட்டுமொத்த நாட்டோட இன்கம். ஸோ தட் மீன்ஸ் வருமானம் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அதை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், யார் growth-ஆ, ஸோ நம்ம அந்த வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதன் அடிப்படையில் எதன் அடிப்படையில் எதை வச்சு அதை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ மெயின்லி பேஸ்ட் ஆன் இன்கம். ஸோ இன்கம்மை பேஸ் பண்ணி தான், பட் ஆனால் வெறுமனே இன்கம்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு தான் ஒரு டேர்ம் இருக்கு, தட் இஸ் இண்டிகேட்டட் பை ஜிடிபி. தட் இஸ் இண்டிகேட்டட் பை ஜிடிபி. That is called gross domestic product. That is indicated by GDP. Gross domestic product. தமிழ்ல சொல்லணும்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. All final goods and services produced in a year. ஒரு ஆண்டில் நாம் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு, அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடிபி. ஸோ ஆல் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிளேசஸ் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எல்லை பரப்பு ஃபுல்லாக ஸோ நம்மளுடைய லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கணும். மேலே காஷ்மீர்லேருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும், ஸோ இந்த பக்கம் குஜராத் டு அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய டெரிட்டரி, நம்மளுடைய எல்லை பரப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அந்த கம்பெனி ப்ளஸ் சர்வீசஸ். ஸோ வருஷம் என்ன பண்ணுறாங்க, வருஷம் 2 லட்சம் இன்ஜினியர் வெளியே வராங்க, அடுத்தது வருஷம் ஒரு 5000 டாக்டர்ஸ் வெளியே வராங்க. ஸோ இவங்கெல்லாம் எதில் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நமக்காக தான் சர்வீஸ் பண்ணுறாங்க, அவங்க சேலரி வாங்குறாங்க. ஸோ அவங்களாம் எதில் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ். ஓகேவா. ஸோ இந்த ஒரு விஷயம் 2 விஷயம் கிளாரிஃபை ஆகணும். ஆல் த கூட்ஸ்னா இப்போ இந்த மார்க்கர் இருக்குன்னா நம்ம ரூபா கொடுத்து வாங்குறோம் வெளியே. ஸோ இது எதில் வரும், ஸோ கூட்ஸில் வரும். ஸோ எஜுகேஷன், குழந்தைய போய் ஸ்கூலில் என்ன பண்ணுறோம், ஸ்கூலில் சேர்த்துறோம். ஸோ அதுக்கான ஃபீஸ் பே பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் எதை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸில் வரும். அந்த ஃபீஸை வாங்கி தான் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சேலரி கொடுக்குறாங்க, ஸ்கூலை ரன் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இதில் வரும், சர்வீஸில் வரும். ஸோ இப்படி ஒரு இயரில், ஸோ ஒரு ஃபினான்ஷியல் இயருங்கிறது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 2020 ஏப்ரல் 1லேருந்து 2021 மார்ச் 31 வரைக்கும். ஸோ இதான் ஒரு ஃபினான்ஷியல் இயர். இந்த ஃபினான்ஷியல் இயரில் 1 இயருக்கு ஸோ நம்மளுடைய டோட்டல் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணுறதுக்கான மெத்தட்லாம் இருக்குது. அதெல்லாம் ஸ்ட்ரக்சர் ஆஃப் இந்தியன் எக்கானமின்னு ஒரு டாபிக் இருக்குது, அதை பார்க்கும்போது பார்ப்போம். ஸோ அப்படிங்கும்போது அந்த ஜிடிபி என்னவா இருக்கணும் அப்படின்னா இன்க்ரீஸ்டாக இருக்கணும். ஸோ அதாவது லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் கொஞ்சம், லாஸ்ட் இயர் 7%, இந்த வருஷம் 7.1. ஸோ இது மாதிரி அந்த பெர்சன்டேஜில் ஒரு ஹைக் இருந்ததுன்னா தட் இஸ் கால்டு எக்கனாமிக் growth. ஸோ பொதுவாக இது எதிலிருந்து எக்கனாமிக் growthங்கிறது எதில் இண்டிகேட் பண்ணப்படுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படின்னு கேட்டால் ஸோ ஜிடிபி அதில் தான் என்ன பண்ண போகிறோம், எக்கனாமிக் growth நம்ம இண்டிகேட் பண்ணுறோம். தட் இஸ் கால்ட் எக்கனாமிக் growth. ஸோ எக்கனாமிக் growth இஸ் not only based on income, that is indicated by GDP. ஓகேவா. ஸோ எக்கனாமிக் growth that is indicated by GDP. And second thing, so economic development, what is called economic development? So it is not only indicated by GDP, it is indicated by high quality of life அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக் growth அப்படிங்கும் போது பார்த்தோம், நம்மளுடைய ஜிடிபி ஒரு ஏறு முகத்தில் இருந்தால் அதை வந்து என்ன சொல்கிறோம்,
எக்கனாமிக் growth வரும். பட் ஆனால் இங்கே எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படிங்கும் போது ஸோ இதுக்கு சில கிரிட்டேரியாஸ்லாம் இருக்கு. ஜிடிபி வச்சு மட்டுமே சொல்லிட முடியாது. ஸோ ஜிடிபி லாஸ்ட் இயரோட நல்லா இருக்குப்பா, ஸோ இந்த வருஷம் நல்ல ஒரு ஹைக் இருக்கு அப்படிங்கும் போது நம்ம வந்து என்னது எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னு சொல்ல முடியாது. அதுக்கு சில கிரிட்டேரியாஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கிரிட்டேரியா தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDI, PQLI, GNHI. ஸோ ஓகேவா, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ வாட் இஸ் HDI, வாட் இஸ் PQLI அண்ட் வாட் இஸ் GNHI? ஸோ அப்படிங்கிறது கேட்கலாம். ஸோ HDI இஸ் நத்திங் பட் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாட் இஸ் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்? இன் தமிழ் இட் வாஸ் கால்ட் மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிம்பாங்க. ஸோ எதுக்காக இதெல்லாம் மெயினாக ஏதாவது மெயின் செக்டார்ஸாக வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வருமானத்தை வச்சு மட்டுமே சொல்லிட முடியாது. ஸோ அதுக்கு சில ரெகனைஸ்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த இதை வச்சு தான் என்ன பண்ண போறாங்க, டெவலப்மெண்ட்டா இல்லையான்னு சொல்லுவாங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீடு அண்ட் PQLI பிசிக்கல் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸ், தட் இஸ் வாழ்க்கை தர குறியீடு. அண்ட் தேர்ட் திங் கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ், ஸோ மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. ஓகேவா, ஸோ இந்த 3 விஷயங்களையும் வச்சு தான் சொல்றாங்க. இந்த 3 விஷயங்களும் எதை வச்சு செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். HDIனா என்ன, PQLIனா என்ன, GNHIனா என்னங்கிறத ஸோ வரக்கூடிய கிளாஸஸ்ல பார்க்கலாம். ஸோ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் முன்னேற்றம் அப்படின்னா என்னன்னா இந்த 3 விஷயங்கள் தான். மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. ஸோ இந்த these three thingsல இந்தியாவோட பிளேஸ் என்ன, ஸோ இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளுடைய எக்கனாமிக் டெவலப்டு நேஷனா அண்டர் டெவலப்டு நேஷனா அப்படிங்கிறத என்ன பண்றாங்க, அதை வச்சு தான் டிசைட் பண்றாங்க. ஸோ தீஸ் ஆர் ஆல் த சம் ஆஃப் இந்தியன் எக்கானமி, ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகேவா, ஸோ அடுத்த இதில் நெக்ஸ்ட் கிளாஸ்ல வாட் ஆர் த என்ன சொல்லலாம், வீக்னஸ் என்ன, நம்மளுடைய எக்கனாமியோட வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத வர நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். தேங்க்யூ. Future Vision Study Center, SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem. Cell 90420 30163.